வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தகவல் மழைக்காலங்களில் ஏற்படும் தொற்றுக் கிருமிகளிலிருந்து இயற்கை முறையில் எப்படி நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை பற்றியது. மழைக்காலங்களில் ஏற்படும் சளி பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில் எப்படி தீர்வு காணலாம் என்பதை பற்றி பார்ப்போம். தற்போது அதிகம் மழை பெய்து கொண்டிருப்பதால் நிறைய பேருக்கு தொற்றுக் கிருமிகளால் சளி தொல்லை ஏற்படும். அந்த சளி தொல்லையிலிருந்து நீங்க வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து சிறந்த நிவாரணம் செய்து கொள்ளலாம். உங்கள் அடுப்படியில் இருக்கும் அஞ்சரை பெட்டி நம் இயற்கை மருந்தகமாகும். சளி இருமல் வந்துவிட்டால் வெதுவெதுப்பான நீரை அடிக்கடி நாம் குடிக்க வேண்டும். இப்படி செய்வதால் தொண்டையில் ஏற்படும் வலிகள் குறையும், தொற்றுக் கிருமிகள் அழியும். கொதிக்க வைத்த நீரில் 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, 1 டீஸ்பூன் தேன் கலந்து குடித்தாலும் சளி நீங்கும். 2வது, துளசி இலைகளை கைப்பிடி அளவு கொதிக்கும் நீரில் வைத்து பாதியாக சுண்டியதும் சிறிது தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் சளி தொல்லை நீங்கும். சின்ன குழந்தைகளுக்கு ஜலதோஷம் பிடித்தால் குளிக்கும் வெந்நீரில் சிறிது யூக்கலிப்டஸ் ஆயில் சில துளிகள் போட்டு குளிக்க வைத்தால் சளி இருக்கும் இடம் தெரியாமல் போகும். பெரியவர்கள் 2 டீஸ்பூன் இஞ்சி சாறுடன் 2 டீஸ்பூன் தேன் கலந்து தினமும் 2 வேளை உள்ளுக்கு எடுத்துக்கொண்டால் நெஞ்சு சளி உடனே தீரும். வறட்டு இருமல் உள்ளவர்கள் 1/4 டீஸ்பூன் மிளகு தூளுடன் 1/2 டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டால் வறட்டு இருமல் உடனே தீரும். அடுத்து, தொண்டை கரகரப்பு இருந்தால் பச்சை வெங்காயம் சிறு துண்டை மென்று விழுங்கிவிட்டு சிறிது வெதுவெதுப்பான தண்ணீரை குடித்தால் தொண்டை கரகரப்பு உடனே நீங்கும். 2 ஏலக்காய் விதைகளை மென்று தின்று வெதுவெதுப்பான நீரை குடித்தாலும் வறட்டு இருமல் உடனே சரியாகும். பின்பு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சிறிது சேர்த்து இளம் சூட்டில் காய்ச்சி தொண்டை மற்றும் மார்பு பகுதிகளில் தேய்த்து விட மூக்கு அடைப்பு, சளி நீங்கும். நன்றி.